நமக்கு சாப்பாடு தான் முக்கியம். சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 20 சப்பாத்தி சேலஞ்ச் பண்ண போகிறோம். 20 சப்பாத்தி நான் எவ்வளோ நேரத்தில் சாப்பிட போகிறோம் அப்படின்றது தான். கூடவே எக் கிரேவி இருக்குது. 4 எக்கு, 20 சப்பாத்தி 4 எக்கு இருக்குது. 4 எக்கு வச்சுக்கலாம். 4 எக்கு வச்சுக்கலாம். ஓகே, சப்பாத்தி 4 எக், அதாவது எக் கிரேவி இருக்கு. எக் கிரேவிலேருந்து 4 எக் எடுத்தாச்சு. 20 சப்பாத்தி 2 2 இருக்கு. 2 4 6 8 10 12 14 16 18, இங்கே 2 20 சப்பாத்தி. 20 சப்பாத்தி பார்த்துங்க. நமக்கு சாப்பாடு தான் முக்கியன்ற சாப்பாடு பிரியர்கள் அனைவருக்கும் ஒரு வணக்கம். தண்ணி ஊற்றிக்கலாம். முன்னே சொன்னது மாதிரி தான் 20 சப்பாத்தி 4 எக்கு எக் கிரேவியோட சேலஞ்ச் பண்ண போகிறோம். சப்பாத்தி பாருங்க, சூடு இருக்குது, தகலாக இருக்குது பார்க்கறதுக்கு. 20 சப்பாத்தி. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்போம். 1 கிலோ எக் பிரியாணி 4 எக் சாப்பிட்டு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு வீடியோட லிங்க்கில் வந்து கடைசியில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ 20 சப்பாத்தி நம்ம சாப்பிட போகிறோம். 20 சப்பாத்தி சாப்பிட முடியுமா அப்படின்றத பார்க்கலாம். கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 20 சப்பாத்தி கொஞ்சம் எடுத்து விட்டுலாம். குழம்பு கொஞ்சம் ஊற்றி அடிச்சு விட வேண்டியதான். குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம். 20 சப்பாத்தி. டைமர் இருக்குது. அப்படியே ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டு நம்ம வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட். ஓகே, காஞ்சி போய் இருக்கு. அதுல காஞ்சி போச்சு. சூடாக சாப்பிட்டு நல்லா இருக்கும். நீங்க அதிகபட்சம் எத்தனை சப்பாத்தி சாப்பிட்டுருப்பீங்க? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. போட முடியல அப்ப சூசல் இந்த மாதிரி நீங்கள் எத்தனை சப்பாத்தி சாப்பிட முடியுது? நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? சப்பாத்தி ரொம்ப யாருக்கெல்லாம் பிடிக்கும்? உண்மையாகவே சப்பாத்திலாம் ரொம்ப பிடிக்கும். சாதாரணமாக நல்லா சாப்பிடுவேன். சேலஞ்சில் சாப்பிட்றேன்.
நீங்கள் எத்தனை சப்பாத்தி சாப்பிடுவீங்க, எத்தனை சாப்பிட முடியுன்ற சொல்லுங்க. மேடம் சப்பாத்தி குடிக்க சாந்தி கத்தோடா. ஃபர்ஸ்ட் டைம் 20 சப்பாத்தி சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்ருக்கேன், எனக்கு சப்பாத்தி பிடிக்கும். நான் 20 சாப்பிட்டதில்ல. சேலஞ்சுக்காக 20 வச்சுருக்கேன், அதுவும் டைமர் வச்சுருக்கேன். சப்பாத்தி சத்தா சுடு நல்லா சப்பாத்தி நல்லா பெருசு பெருசாக போட்டாங்க. தம்பி எப்போ நீ சேலஞ்சு ஜெயிக்கலாம்னு பார்க்குறாங்க அப்படின்ற மூட்லேயே இருப்பீங்க போல இருக்கு. சிரிப்பு வேற வருது. தந்தை கொடுப்பா சப்பாத்தி எப்பவுமே சுடு சுட கொண்டு வைப்பாங்க. ஹார்வெஸ்ட் போட்டு வச்சுப்பேன். அப்புறம் உள்ள போ. இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சி போச்சு. ரொம்ப சீக்கிரம் பண்ணலாம். சப்பாத்தி குழம்பு ஊற்றியாச்சு. நாளைக்கு இதை பார்த்துட்டோ வாட்டை காட்டி அவ்வளோ கொஞ்சம் ஒரு சப்பாத்தி போட்டால் வர முடியல. இப்போ எனக்கு தெரியும். நாலு 8 10 நான் பச்சைக்கலாம் 11. முட்டை இருக்கு. கால் சாப்பிட முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு சொன்னா நம்பிச்சு சாப்பிட முடியும். எல்லாரும் நம்பி சாப்பிட முடியாமல் சாப்பிட்றோம்னா எப்படி பலிசை சாப்பிடலாம் பார்க்கணும். அது மாதிரி முன்னாடி சாப்பிட்டதே இல்லை. என்ன இது வந்துட்டே இல்லை. எனி டைம் 20 இருந்துச்சு. போன தர மாதிரி ஏமாறல. சாப்பிட தேவை மாட்டேங்குதா. சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஊற போட்டாச்சு. ரொம்ப காஞ்சி போயிட்டதுனால நல்ல முடியல. ரெண்டாவது வயிறுமே நம்பிடுச்சு. 15 சப்பாத்தி சாப்பிட்ருக்கேன். இன்னும் 5 சப்பாத்தி இருக்கு. சப்பாத்தி முடியுமா? அப்போ ஸ்டார்டிங்ல ஒவ்வொன்றா போச்சு, அப்புறம் ஆஃபாக போச்சு, இப்போ கால் காலாக போகுது. பட்டு சாப்பிடணும்.
எனக்கு தெரிஞ்சு இந்த 4 சப்பாத்தி சாப்பிடங்காட்டியும் முடிச்சு தள்ளிடுது நினைக்கிறேன். சாப்பிட முடியல. என்ன சொல்லணும்னா 4 சப்பாத்தி வந்து 16 சாப்பிட்டுட்டேன். 17 சாப்பிட்டுருக்கேன். அரை மணி நேரம் போல இருக்கு. ஒரு 4 மணி நேரம் சாப்பிடலாம் பார்த்தேன். ஆரம்பிச்சுதான் முடியும்போது இல்லை. Chapati pakai aja. Lalu ketemu satu mari. Sudah bawa ada yang saling. Lanjut, 14 chapati langsung. Gua jalan. 14 chapati apa? Gua chapati kasih satu. Ini challenge kada satu kan. Kalau kamu lihat muncul bentar gitu. Tapi ngetik, baik lagi. குழம்பு தூக்கி ஊறிச்சு. சாப்பிட நல்லா இருக்கு. வயிறு ஃபுல்லாச்சு, டேஸ்ட் நல்லா இருக்கு. இன்னும் என்ன டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கு. ஊறிட்டு வயிறு ஃபுல்லாச்சு. வயிறு ஃபுல்லாக டேஸ்ட் நல்லா போயிட்டு போகுது. உங்களை முதல் முறையாக சாப்பாடு கூட நிறைய சேர்த்து சாப்பிட்டுருக்கேன். கொஞ்சம் அப்படி சாப்பிட்டு கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டுருக்கேன். பிடிச்சா கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவேன். சப்பாத்திலாம் 10 சப்பாத்தி தாண்டி சாப்பிட்டதே இல்லைங்க. ஃபர்ஸ்ட் டைம் 20 சப்பாத்தி சேலஞ்ச் டேரக்டாக வச்சேன். 18 சாப்பிட்டேன். வந்து சாப்பிடா முடியாது என்பது முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வேண்டியதான். தண்ணிண்ணா இப்போ குடிப்போம். அப்படி வந்து இது 20வது சப்பாத்தி. 20வது சப்பாத்தி ஃபினிஷ் பண்ண போறேன். நமக்கு சாப்பாடு தான் முக்கியம். சேனல் நண்பர்கள் வியூவர்ஸ் எல்லாம் பாருங்க. 20வது சப்பாத்தி ஃபர்ஸ்ட் டைம் சேலஞ்ச் பண்ணி முடிக்க போறேன். இதோட 4 முட்டை இருக்குது. இந்த முட்டையும் சாப்பாட்டுக்கு ட்ரை பண்ணுவோம். நமக்கு 20 சப்பாத்தி சாப்பிட எவ்வளவு நேரம் ஆச்சு அப்படின்றத பாருங்க. உங்களுக்கு முட்டை எங்கே போகலாம்? முட்டை சாப்பியா? நான் முட்டை வேணாம், நானே சாப்பிடுவேன். ஓகே ரைட்டு. முழுங்கிடுறேன். டன். 20 சப்பாத்தி முடிச்சிட்டேன். 4 முட்டை தான் இருக்கு. 20 சப்பாத்தி முடிக்க 21 நிமிஷம் 28 செகண்ட்ஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு சப்பாத்தி 1 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிருக்கு. கால்குலேட் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் சீக்கிரமா தான் போச்சு. அப்புறம் கடைசி ஆக ஸ்லோவாகி போச்சு. முட்டை இருக்குது. குழம்பு மஞ்சள் வரைக்கும் அடிக்குது. கீழ் போட்டு எடுக்கலாம். கொஞ்சம் ஒரு நாள் விட்டா கால் விட்டுரும்.
அதாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 சப்பாத்திக்கு 22 நிமிஷம். இப்போ 4 முட்டை மொத்தம் நேரம் பாருங்க. முட்டையும் நம்ம காலிக்குது. இந்த கிரேவி சூப்பராக இருக்குது. கிரேவியில் நல்லா சாணம் மட்டும் வச்சுருந்தேன் குழம்பு மட்டும் இருந்துட்டு சாப்பிட்டாச்சு. 20 சப்பாத்தி 4 முட்டை சாப்பிட 26 நிமிஷம். அதாவது சப்பாத்தி மட்டும் சாப்பிட்றதுக்கு 21 நிமிடம் 48 செகண்ட் ஆயிருந்தது. டோட்டலாக 4 முட்டையை சேர்த்து சாப்பிட 26 நிமிஷம். இந்த சேலஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சாப்பாடு தான் முக்கியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் சிம்பிள் கொடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு சாப்பாடு தான் முக்கியம்.